ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எதோ டிஃப்ரெண்ட்டாக எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ஒரு லொக்கேஷன் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம நியர் ஸ்பாட்டு, ஒரு நல்ல பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ஆனால் நாம் தான் அந்த பக்கமே தலை வச்சு கூட படுக்கிறது இல்லை, ஏலகிரி. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏலகிரி தான் போயிட்டுருக்கோம். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சண்டேல தான் எல்லாட்டும் போவாங்க. ஆனால் நாம் கொஞ்சம் விட்டாங்க, சாட்டர்டேஸ்லேயும் மண்டேஸ்லேயும் தான் அதிகம் நம்ம ஊர் சுற்றுறதா இருக்கிறோம். எனிவே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னா, என் பேர் நவீன். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா யாமி க்ரூசர். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் கூட பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இப்போ வாங்க ஏலகிரி போவோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டோரே கிடையாது, த க்ரூசிங் மான்ஸ்டர், த ஒன் அண்ட் ஒன்லி FC25 இதில் தான் நம்ம இன்றைக்கி ரைட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து இதோட சேர்த்து லாங் ரைடிங் ரிவ்யூ எப்படி இருக்குது அண்ட் ஹீல்ஸ் வந்து எப்படி ஏறுதுன்றதையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம் இன்றைக்கி. அண்ட் மைலேஜ் எப்படி விடுதுன்றதை இன்றைக்கி இன்னும் பெட்டராகவே தெரிஞ்சுப்போம். வாங்க போயிட்டு செம்மையாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணுவோம். ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சங்கடம் என்னென்னா, யாரும் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கணுன்னா அது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இதில் இருக்கணும். ஏன்னா பார்க்கும்போது மறக்காமல் கொஞ்சம் லைக்ஸை வந்து நீங்கள் தான் போட்டுவிடணும். அண்டு அதில் இருக்கக்கூடிய நிறைகள் குறைகள் பற்றி கமெண்ட் செக்ஷனில் முடிஞ்ச அளவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் வந்து அந்த வீடியோக்கான இதே வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே வந்துட்டு சடனாக வந்து வெளியே போயிடுவாங்க. அது வந்து யூடியூப்லாம் பார்த்திங்கன்னா அந்த யூடியூப் அல்கோரிதம் படி அதை எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த வியூ வந்து வியூவாகவே காட்ட மாட்டாங்க. ஆல்சோ அந்த போட்டுட்டு உடனே இல்லை வெளியே லைக் போட்டு வெளியே வந்துடுவாங்க. அதையும் வந்து யூடியூப் அல்கோரிதம் படி அதை வந்து லைக்ஸாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அதை வந்து கேன்சலும் பண்ணிருவாங்க. ஒரு 24 ஹவர்ஸ்க்கு அதை வந்து கேன்சல் பண்ணிருவாங்க, அந்த வியூவையும் அந்த லைக்கையும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள். ஆனால் வீடியோவில் என்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வீடியோ போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோ ஈஸி கிடையாது. வண்டிக்கு பெட்ரோல், அதுக்கு நம்ம போய்ட்டு வர எக்ஸ்பென்ஸ், டைமிங் எல்லாமே வந்து நிறைய விஷயத்த நம்மளுக்கு எடிட்டிங் இந்த மாதிரி நிறைய விஷயம். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்ரிபடி, எனக்குன்னு இல்லை எல்லா யூடியூபர்ஸ்க்குமே அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா இதுதான் வந்து கெரியர்னு சொல்லிட்டு நிறைய பேர் உள்ளே வந்திருக்காங்க. ஆல்சோ மீ. நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எங்களுக்கு நிறைய கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். என்ன மாதிரி நிறைய யூடியூபர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அன்சரி மறந்துடாதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஏலகிரி வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான். இங்கேருந்து நம்ம ஹைவேல ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் நம்ம ஹைவேல போவோம். அதுக்கு மேலே வந்து நம்ம லெஃப்ட் எடுத்துருவோம். லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கூட வராதிங்க, ஒரு 16 கிலோமீட்டர்ஸ் தாங்க வரும். எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ 30 to 40 கிலோமீட்டர்ஸ் தான் இங்கேருந்து. நம்ம அப்படியே நெக்ஸ்ட் வந்து அந்த டேர்னிங் வந்து நான் சேர்த்து காட்டுறேன். அங்கேருந்து எங்கேருந்து உங்களுக்கு டெஸ்டினேஷன்ஸ் வரும்ன்றது நான் உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மண்டே மார்னிங் ஏன் அவ்வளோ காலியாக இருக்குன்னு தெரியல ரோடு. நம்ம ஒரு க்ரூசிங் ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணி போவோம். ஏன்னா அந்த வண்டியோடைய அந்த ஸ்மூத்னஸ் நம்ம வந்து ரசிக்கணும். ஏன்னா இருக்குதுன்னு சொல்லி முறுக்கக்கூடாது. அதுக்காக வந்து நம்ம ஒரு க்ரூசிங் ஸ்பீடில் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். நம்ம ஆல்மோஸ்ட் வாணியம்பாடி வந்துவிட்டோம். நீங்கள் இன்கேஸ் வேலூர், சென்னை இந்த மாதிரி சைடில் இருந்து நீங்கள் ஏலகிரி போகணுன்னு வரீங்கன்னா இந்த ஹைவேல வந்து நீங்கள் வருவீங்க. இந்த ஹைவேல வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி வந்தோடனே உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் ஒரு பிரிட்ஜ் ஒன்று வரும், அடுத்து இன்னொரு பிரிட்ஜு. அந்த 2 பிரிட்ஜு நீங்கள் ஏறி இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒன்று பிரியும். எல்லாம் நிறைய பக்கமாக பிரியும். அங்கே முன்னாடி இருக்க காட்டுருவாங்க. நீங்கள் பெங்களூர், கிருஷ்ணகிரி, சேலம் அந்த சைட்லேருந்து வரீங்கன்னா நீங்கள் அந்த ஆப்போசிட் சைட்லேருந்து தான் நீங்கள் வருவீங்க. ஆப்போசிட் சைட்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா டோல்கேட் இருக்கும், வாணியம்பாடி டோல்கேட்லேருந்து 3 கிலோமீட்டர்ஸில் வந்து இந்த டேர்னிங் வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் எடுத்துகிட்டு நீங்கள் வர சைடு லெஃப்ட் எடுக்கணும். நீங்கள் லெஃப்ட் எடுத்து டவுனில் கட் ஆகிட்டு வரணும், கீழே சப்வேல வரணும். சப்வேல வந்தீங்கன்னா நீங்கள் ரோட் ஜாயின் ஆகிக்கலாம். வெளிலேருந்து வரவங்க இந்த ஹைவே மேலே ஏறினா நீங்கள் கிருஷ்ணகிரி, பெங்களூர் போயிடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து லெஃப்ட் சைடு நீங்கள் இந்த சப்பில் கட் ஆகிட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து ஏலகிரி ரூட் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சு இந்த சைடை வந்து, கிட்டத்தட்ட 3-4 இயர்ஸ் ஆகிடுச்சு. அண்ட் ரோடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிச்சு. நான் லாஸ்ட்டாக வரும்போது இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ட் தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதான் சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கிருஷ்ணகிரி, பெங்களூர், சேலம் இது வந்து அந்த கீழே வந்து மேலே நீங்கள் ஏறுற மாதிரி இருக்கும். இங்கேருந்து பார்த்திங்கன்னா 22 கிலோமீட்டர்ஸ் தான் வருது ஏலகிரி. அண்டு அங்கே இருக்கிற மலை தாங்க ஏலகிரி.
ஸோ இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு தான். இதில் வந்து எங்கேயுமே டேர்னிங்கே இருக்காது. ஆனால் ரூட்டு இப்போ எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா சைடில் மரங்களாக இருந்துச்சு, எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க போல். ரோடு நல்லா அகலப்படுத்தியாங்க. நான் லாஸ்ட்டாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து ரோடு ஏதோ இங்கே இருக்குது பாருங்கள், இவ்வளோ தாங்க அகலமே, அவ்வளோ தூரம் எதுவுமே இல்லை. ஆல்சோ குண்டும் குழியுமா ரொம்பவே வந்து மோசமாக தான் இருந்துச்சு ரோடு. அண்ட் இந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு 6 கிலோமீட்டர்ஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரின்ற ஒரு ஏரியா நான் காட்டுறேன். அங்கேருந்து நீங்கள் வந்து லெஃப்ட் எடுக்கணும். அங்கேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஏலகிரி தான். எங்கேயுமே நீங்கள் கட் பண்ண தேவையில்லை. வெரி ஈஸியஸ்ட் வே தான் போகிறதுக்கு. வாங்க நான் உங்களுக்கு அப்படியே போகும்போது இந்த ரூட்ஸ்லாம் காட்டுறேன். சீரியஸாகவே ரூட்ஸ் ஓகே அருமை பண்ணியிருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் வரும்போது நல்லா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேங்க. நான் லாஸ்ட்டாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்டோனில் தான் வந்திருந்தேன் நான். ஏதோ ரொம்பவே வந்து ஃபீலிங் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு, அந்தளவுக்கு மோசமாக இருந்துச்சு ரோடு. இப்போ சீரியஸாக இப்படி ஹைவே லெவலுக்கு பண்ணியிருக்காங்கன்ற போது பயங்கரமாக இருக்குது. இதை க்ரூஸ் கூட பண்ணலாம் போல இருக்குங்களே. நார்மலாக ஹைவேல ஓட்டணும், ஸ்பீடிங் மெயின்டைன் பண்ண முடியுது. ஏன்னா நான் இப்போ தான் வரேன், பக்கத்துலேயே இருந்துட்டு வர முடியாதது தான் ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஃபீலிங்கான ஒரு விஷயங்க. ஆனால் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நான் ரோடு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ரோடு சூப்பராக இருக்கு, தயவு செஞ்சு வந்து ஸ்பீடு ஏற்றிடாதீங்க. ஏன்னா இங்கே சைடில் ஃபுல்லாக கிராமங்க தான், சடனாக வந்து ஏறுவாங்க. அங்கே பார்த்தீங்களா இவ்வளோ கூலாக நடந்து போயிட்டுருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா எப்போ யார் பொருட்கள் வருவாங்கன்னே தெரியாது. முக்கியமாக நம்ம ராஜன் சார் இந்த நாய்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் என்ட்ரி கொடுப்பாங்க. ஸோ ஸ்பீட் ஏற்றாமல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இட்ஸ் பெட்டர் ஃபார் யூ அண்ட் யுவர் ஃபேமிலி அண்ட் யுவர் ஃப்யூச்சர். காய்ஸ் நம்ம இப்போ எத்தனாவது வளைவு வந்திருக்கோன்னா 4வது வளைவுன்னு நினைக்கிறேங்க. எக்ஸாக்ட்லி 4th ஏர்பின் பெண்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏர்பின் பெண்டுக்கும் இந்த தமிழ் புலவர்களுடைய பெயர்களை வந்து வச்சுருக்காங்க. இது வந்து நான் வளைஞ்சது இளங்கோ வளைவு. ஒவ்வொரு ஏர்பின் பெண்டுக்கும் ஒவ்வொரு நேம்ஸ் இருக்குங்க. சீரியஸாக அது ஒரு நல்ல ஒரு விஷயம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நிறைய இடத்துல அது ஃபாலோ பண்ணுறது இல்லை. பாருங்களேன் வியூவு, வாவ் செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது பாருங்க அந்த ரோடு இங்கேருந்து பக்காவாக தெரியுது. உங்களுக்கு கேமராவில் தெரியுமான்னு தெரியல. ஆனால் நீங்கள் நானும் வந்து பார்க்கும்போது அங்கே நம்ம டேர்ன் ஆன ரோட் அவ்வளோ ஷார்ப்பஸ்ட்டாக இங்கேருந்து தெரியுது. அந்த வியூவிங் ஆங்கிள் தாங்க மேட்ரு எல்லாத்துக்கும். ஆனால் நல்லா சில்லாக இருக்குங்க இப்போயே. சீரியஸாக நான் இவ்வளோ இது எதிர்பார்க்கல. நல்லா சில்லாக இருக்குது. ஐ திங்க் இன்னும் 9 கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மேலே. அதுக்கப்புறம் இந்த மேலே நிலாவூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நான் முடிஞ்சால் அங்கே போக ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நிலாவூர் வந்து நல்லா இருக்கும், நல்ல ஒரு கிராமம் மாதிரி அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நிலாவூரை போய் பார்க்கலாம் அங்கே. இந்த இடத்துல வந்து வியூலாம் பயங்கரமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்லோவாகவே எடுத்து கட் பண்ணிக்கங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா டேர்னிங்ஸில் அவங்க பஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க லாங் கட் பண்ணுவாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த V3 யூசர்ஸ் அதுக்கப்புறம் ஃபுல் ஃபேர் யூசர்ஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து லாங் கட் தாங்க பண்ணி ஆகணும். இது வந்து நான் ஷார்ட் கட் வந்து ஓரளவுக்கு பண்ண முடியும், அவங்க மாதிரிலாம் லாங் கட் தான் பண்ணி ஆகணும். ஸோ வந்து மேக்ஸிமம் இங்கே ஒரு கை வந்து கால் வந்து பார்த்திங்கன்னா பேக் பிரேக் மேலே வச்சுட்டே இருங்க. ஃபார் சேஃப்டிக்கு பேக் பிரேக் மேலே கால் இருந்துகிட்டே இருக்கட்டும், அதுதாங்க சேஃப்டி. ஆல்சோ ஹாரன் சும்மாவாச்சும் அடிச்சுட்டு வாங்க, அங்கங்கே ஒரு சவுண்ட் அங்கங்கே இந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. இட்ஸ் ஃபார் ஒன் சேஃப். மலையில் போகும்போது மலையில் போகிறவங்களுக்கு அண்ட் வரவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அறிகுறி சேஃப்டி இருக்கும். ஏன்னா அங்கே வந்துட்டுருக்கோன்ற மாதிரி அவங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு வண்டி வருதுன்னு சொல்லிட்டு. அதேமாதிரி அவங்க வரவங்களும் ஹாரன்ஸ்லாம் கொடுப்பாங்க. கபிலர் வரைவு ஆல்சோ வியூ பாயிண்ட்டு, இது ஒரு ஒன் ஆஃப் த வியூ பாயிண்ட்டுங்க. இது இங்கேருந்து வியூவிங் இருக்குது, வியூவிங் ஆங்கிள். இங்கேருந்து கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி கொஞ்சம் ஹெவியராக இருக்குது. ஆனால் அப்போயும் நம்ம பயம் பாருங்கள், நீ ஓட்டுறா நான் ஓடுறாங்கிற மாதிரி சொல்கிறான். வாங்க நம்ம தொடர்ந்து மேலே போயிட்டு வேறு மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். கைஸ் பாருங்களேன், அண்ணா வேறு மாதிரி கட் பண்ணுறாரு. ஐயோ எக்ஸ்பீரியன்ஸுங்க, வேறு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு. இங்கேருந்து பாருங்களேன், இந்த கலர் சாட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த டைல்ஸ்லாம் ஒட்டுவாங்களே அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ப்ளே கிரவுண்ட் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஐயோ வேறு மாதிரிங்க சீரியஸாக. அங்கே பார்த்திங்களா ஹைவே ரோட்லாம் பயங்கரமாக தெரியுது, அந்த ரோடு அந்த குளம். எனக்கு எப்படி ஃபீல் இருக்குண்ணா, அந்த வால்பாறை ரோடு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும் மேலே இருந்து பார்க்கறதுக்கு.
ஆல்சோ அங்கே பாருங்கள் நேஷ்னல் ஹைவேவே அங்கேருந்து தெரியுதுங்க ஈஸியாக. பிரிட்ஜ் அங்கேருந்து பண்ணிங்கன்னா அப்படியே நீங்கள் போனீங்கன்னா கிருஷ்ணகிரி பெங்களூர்லாம் பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஆனால் வேறு மாதிரி வியூ, மலைங்க தான் ஃபுல்லாக இருக்குது. இப்படியே இங்கேருந்து நம்ம பறந்து போக முடியுமா? வேணாங்க, ஓவர் ஹைட் நம்மளுக்கு வயிற்ற கலக்கும். ஸோ நம்ம அப்படியே இங்கேருந்து நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம். இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அப்படியே மேலே போவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேர்னிங்லாம் செம்மையாக இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா மலையோட எண்டு தெரியுது. பின்னாடி வேறு அவனுக்கு ஒரு பிரச்சனைங்க, வைசர் வந்து ஸ்பாய்லரில் இடிக்குதுன்ட்டு. இந்த மாதிரி கட்டிங்லாம் பாருங்கள் செம்மையாக பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு இப்போயே தெரியும் நல்லா அந்த பியூட்டினஸ் தெரிகிறது அந்த மலையோடையது. இந்த மாதிரி டேர்னிங்லாம் ரொம்ப பார்த்து எடுங்க. ஹேர்பின் பெண்டோட ரொம்ப மோசமான பெண்டு இதெல்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் மோசமானது நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சடனாக அப்படி கீழே விளைவிக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த இடம்லாம் பாருங்களேன், இங்கே ஒரு பிரிட்ஜ் டைப்லாம் இருக்குது. சீரியஸாக இங்கெல்லாம் பங்கமாக இருக்குங்க. கப்புள்ஸாக இருக்காங்க. அதே ஒரு கப்புள்ஸ் அவங்களுக்கு காட்டணும்னு நினச்சா 2 கப்புள். அதுக்கு நம்ம கேமரா கொஞ்சம் கோளாறு கொடுத்துருச்சுங்க. என்ன ஒன்று, நம்ம வாழ்க்கையில் தான் கப்புள்ஸாக வந்து போகிறதுக்கு எங்கெல்லாம் கொடுத்து வைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம மன்னனுக்குலாம் ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாது. டீசல் இன்ஜின்னு பயங்கரமாக ஓட்டு போவார். ஸோ ஆரன் பார்த்தீங்களா? வாவ், செம்ம ஜில்லுன்னு இருக்குதுங்க. இவ்வளோ இருக்காதுன்னு நினச்சேன். கூலிங்னஸ் கொஞ்சம் ஹெவியாக தான் தெரியுது. எட்டி தோடும் வயது இது, ஒரு வெட்டு கத்தி போல் இருக்கும். அதிசயம் என்னவென்ற அதன் இரு பக்கம் போயிருக்கும். மலை போல ஒருவர்கள் ரைடர்ஸ் லாங்லேருந்து வந்திருக்காங்க போல். ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி டைமில் வரதாங்க பெட்ரு. வீக்கெண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்டும் கூட இருக்கும். ஆனால் இந்த டைம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஸ்ட்டில் வந்து கொஞ்சம் கம்மி தான். டே டைம்ஸ் வந்தீங்கன்னா காஸ்ட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்ளமே இருக்காது. உங்களுக்கு ஈஸியான செலவுக்குலாம் நல்லாயிருக்கும். இந்த பட்சத்தில் உங்களுக்கு வியூவிங் செம்மையாக இருக்கும். இந்த தைல மரங்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது இந்த சைட்லேருந்து. ஸோ இந்த இடத்துலேருந்தே நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் நம்ம ஏலகிரி என்ட்ரான மாதிரி தாங்க. ஹைவே டிபார்ட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும் அந்த இடம். அது அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்களேன். வாவ், 5 மணிக்கு உன் கையை பிடிச்சேன், 6 மணிக்கு நான் ஓட்டம் விட்டேன். கட்டி பிடிச்சின்னு போதுங்க, நல்லாவே இல்லை மூஞ்சி. ஐயா பாருங்களா நம்ம பையன். டே பீஸ்ட ஏறுமலை அவங்க சொல்ல வந்துட்டேன். இவன் பேர் பீஸ்டுங்க. ஐயோ செம்மையாக கொடுக்குதுங்க. ஐயோயோ வேற மாதிரி. இந்த இடம்லாம் பாருங்க வேற மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் மறந்தே போச்சுங்க இந்த மாதிரிலாம் இருந்தது. இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு வரோமா, அந்த ஃபீலே இப்போ தாங்க கிடைக்குது. உங்களுக்கு வியூ பாயிண்ட்லாம் அங்கோட முடிஞ்சிருச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் வரும், போகன் வளைவு. அவள் தாங்க எண்டு. 14வது வளைவு நம்ம கடந்துட்டோம். இதுக்கு மேலே ஹேர்பின் பென்ஸ் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, ஹேர்பின் பென்ஸ் ஓவர். We are going to enter in Yelagiri. வைசரை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. வாவ், ஆல்மோஸ்ட் என்ட்ரி கொடுத்துட்டோங்க. இட்ஸ் ஏலகிரி. என்னங்க எதுவுமே போல் ஏலகிரி கன்வர்சேஷன் அத்தாரிட்டி, தமிழ்நாடு வனத்துறை. நீங்கள் என்ட்ரானே ஹோட்டல்ஸ், ஹில்ஸ், அது இதுன்னு ஏகப்பட்ட ஹோட்டல்ஸுடைய போஸ்டர்ஸ். கப்புள்ஸ், எல்லா இடத்துலையும் கப்புள்ஸுங்க. ஆல்சோ இங்கே ஒரு செக் போஸ்ட்டுங்க. இந்த செக் போஸ்ட்டில் செக்கிங்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் ஏலகிரி என்ட்ரானே தெரிஞ்சுக்கலாங்க. ஓ ஏலகிரியில் எவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்கா, இந்த இடத்துல ரூம்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. என்ட்ரானே ஹோட்டல்
எம்எஸ்ல டோ நிறைய ஹோட்டல்ஸுக்கு இங்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். பயங்கரமாக சும்மா சொல்ல முடியாது, அவ்வளோ ஹோட்டல்ஸ் இருக்கும். செம்ம சில்னஸ்ங்க. சீரியஸாக நீங்கள் இந்த டைம்லேயே வாங்க. ஏன்னா நான் வந்து யோசிச்சுட்டு வந்தேன் மேலே சில்லாக இருக்குமா இருக்காதான்னு. நிறைய திங்கிங் கூட தான் நான் வந்தேனே. ஸோ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது சீரியஸாகவே செம்ம சில்லாக இருக்குதுங்க. இப்போ நம்ம டிசம்பர் மந்த்லாம் காலையில் ஒரு 6 மணி நம்ம எழுதி வச்சா எவ்வளோ சில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி ஒரு சில்னஸ். வரவங்க என்ன பண்ணிங்கன்னா இங்கே தூக்கி போட்டுருவாங்க. பார்த்துங்க எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி போட்டேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூங்கா எவ்வளோ தூரம், படகு இல்லாமல் எல்லாமே 500 மீட்டர்ஸ். முருகன் கோயில் எல்லாம் போட்டிருக்காங்க. சம்திங் முருகன் கோயில் இருக்கா இப்போ தான் எனக்கே தெரியும். வாவ், இங்கே பொட்டானிக்கல் கார்டன்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பொட்டானிக்கல் கார்டன் வந்துட்டோன்னு நினைக்கிறேங்க. ஓ, படகு இல்லாமல் இயற்கை போங்க ஐயா. இதுங்க மேலே வந்து ஹேப் வருது. இந்த சைடு வந்து எதுங்க லெஃப்ட் சைடு படகு இல்லம், போட்டோஸ் இந்த சைடு ரைட் சைடு வந்து பொட்டானிக்கல் கார்டன். நம்ம அப்படியே இன்னும் முன்னாடி போகலாங்க. முன்னாடி போனால் இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வீக்கெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸு இந்த தெருக்கடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருப்பாங்க. வீக்கெண்டு முடிஞ்சதுனால வந்து எதுவும் சரியாக கிடைக்கல, ஸோ பார்க்கவும் முடியல. ஹோட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும், சாப்பிட்றதுக்கான ரெஸ்டாரண்ட்ஸ் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். உங்களுக்கு வந்து ஆவரேஜாக உங்கள் பட்ஜெட் ரேஞ்சில் வந்து பண்ணிக்கலாம். அது வெள்ளூர் சுற்றி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா உங்கள் பட்ஜெட் வந்து 1000 to 1500 அவங்க பைக்கை பொறுத்து நீங்கள் பண்ணக்கூடிய செலவை பொறுத்து 1000க்குள்ளேயே கூட நீங்கள் வந்து உங்களோட பட்ஜெட்டில் நீங்கள் முடிக்கலாம். இப்போ எனக்கு எங்கள் ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 45 கிலோமீட்டர்ஸ் வருது. எனக்கு பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒன் டே வந்து 2 பேர் ஜாலியாக நாங்கள் சுற்றிட்டு போகிறதுக்கு ஒரு வண்டியில் 500 to 600 போதுங்க எங்களுக்கு. அதுக்கு மேலே எங்களுக்கு அவசியப்படாது. டான் பாஸ்கோ ஸ்கூல்ஸ் இருக்குது. சரி வாங்க, வேறு டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இல்லை வந்துட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, இந்த பாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட்டாக பழம்லாம் வச்சுருக்காங்கங்க. பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணிருச்சு. அம்மே ஐயோ, நிறைய டைப்ஸ் ஆஃப் பழங்கள்லாம் இருக்குதா. ஏங்க ஃபஸ்ட்டு இந்த பழத்தோட பேர்லாம் கேட்டு தெரிஞ்சுப்போங்க. பாருங்க, பலாப்பழாகுது அது. அப்புறம் ஸ்டார் ஃப்ரூட்னு நினைக்கிறேன். என்னையா ஆல்சோ இது சம்திங் என்ன பழம் தெரியல, இது என்ன பழம் தெரியல. ஆனால் இது எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்துருக்கேன், அது மட்டும் எனக்கு தெரியுங்க, அவ்வளோதான். இருங்க அந்த பழம் என்ன பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இதே சாப்பிட்றேன் கம்பெனி எல்லாத்துலோட நான் டேஸ்ட் பண்ணிடலாமா? இது ஒன்று கட் பண்ணுறேங்க, இது ஒன்று விட்டுறேன். இது நான் எதுவுமே சாப்பிட்டதில்லை. நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலராக இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வந்து பன்னீர் பழமா, இது முந்திரி, அது இது எல்லாருக்கும் தெரியும். நவாப்பழம், ரெண்டு சொத்தக்கலக்கா. இது வந்து பொரியல் பண்ணுற பலாப்பழமா, சம்திங் ஆட்டுக்கறி மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து சுகருக்கு வந்து பெட்டர்னு மாதிரி சொன்னாங்க. நம்ம பையனும் வந்து இதை பற்றி சஜஸ்ட் பண்ணுறான். ஆனால் அதனால ஃபேமிலி மேன், ஸோ நிறைய விஷயம் தெரியும், பார்த்துக்கோங்க. இவர் தான் பைக் உடம்புக்கு நல்லது, சாப்பிடலன்னா பழத்துக்கு தத்துவமா பாருங்க. இவர் தான் நமக்கு வந்து இந்த வண்டியை வந்து அன்பளிப்பாக கொடுத்தாரு ஓட்டுறதுக்கு. பெட்ரோலை போட்டு அவரே கொடுத்துருக்காரு. ஆல்சோ இவர் தான் நேற்று இந்த ஹெல்மெட் வாங்கினோம். ஜஸ்ட்டு ஒரு 5250 தான் இந்த ஹெல்மெட்டு. பெட்டராக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு, ரிவ்யூ பண்ணிட்டு போடுறாரு. பார்த்துங்க, எல்லாம் நோட் பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிடலாம் கண்டிப்பாக.